நம்ம பார்க்கக்கூடிய எல்லா ப்ராப்பர்ட்டியுமே தன்னுடைய வேவ் தியரியால் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறார். நம்ம அதெல்லாம் படித்தோம். அதனுடைய வேவ் தியரியால் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறார். ஆனால் அதை அவரால் ஸ்தாபிக்க முடியல. ப்ரொப்போசலாக சொல்ல முடியுது ஒழிய ஸ்தாபிக்க முடியல. அப்போ ஒரு கேள்வி வந்து நிற்கிது. என்னது? லைட் வந்து ஒரு வேவா இல்லாட்டி ஒரு பார்ட்டிகளா? ரைட். இந்த கேள்விக்கு முற்றுப்புள்ளி வச்ச விஞ்ஞானி யாருன்னு கேட்டிங்கன்னா தாமஸ் யங், பிரிட்டிஷ் விஞ்ஞானி தாமஸ் யங். இவருடைய எக்ஸ்பெரிமெண்ட் தான் ஒரு ஸ்டன்னிங் எக்ஸ்பெரிமெண்ட். இவர் ஒரு கிரேட் இன்ஜினியர். ஸோ அதனால் என்ன தான் தேரி யார் எவ்வளவு சொன்னாலும் செய்து பார்க்குற இவருடைய வழக்கம். ஸோ அப்போ அவர் என்ன யோசிக்கிறார்னா, லைட் நீங்கள் வேவ் தானே சொல்கிறீங்க, வேவுடைய தன்மை என்ன? வேவ் ஒன்றோட ஒன்று மேற்பொருந்தும். இப்போ 2 அலைகள் இருக்குன்னா 2 அலைகளும் சேர்ந்து ஒரு புது அலையை உருவாக்கும். அப்படி தானே லைட். அப்போ வேவ்னு சொன்னால் நீங்கள் சொன்னது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மிக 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 உலக புகழ்பெற்ற யங்ஸ் டபுள் ஸ்லிட் எக்ஸ்பெரிமெண்ட் இவர் தான் செஞ்சு காமிச்சு இங்கே ஃப்ரிஞ்சஸ் நம்ம படித்தோம் இல்லையா, வரிசையாக ஒரு இடத்துல வந்து பிரைட்டாக இருக்குது. நம்ம நினச்ச மாதிரி இந்த இடத்துல மட்டும் பிரைட், இந்த இடத்துல மட்டும் பிரைட்டாக இல்லை. அது ஒரு பேட்டர்னில் என்ன கிடைக்குது? இந்த மாதிரி ஆல்டர்னேட்டிவாக பிரைட் ஃப்ரிஞ்சஸும் டார்க் ஃப்ரிஞ்சஸும், ரைட், இந்த பட்டைகள் கிடைக்குது. ரைட். அப்புறம் எஸ்டாப்ளிஷ் பண்ணி காமிக்கிறது. ஏன் இப்படி இதுன்னு சொல்லி மேத்தமெட்டிக்கலாக என்ன செஞ்சு காமிக்கிறாரு? செய்து காமிக்கிறது மட்டும் இல்லை, லைட்டுடைய வேவ் லென்த்தை கண்டுபிடிச்சு காமிச்சிடுறாரு. நல்லா யோசிச்சு பாருங்கள். லைட்டுடைய வேவ் லென்த்தை, அலை நீளத்தை கண்டுபிடிச்சு காமிச்சிட்டாருன்னா இந்த அலைங்கிறது எந்த குழப்பமும் இல்லாமல் ஒத்துக்கொள்ளப்படுது. சரியா? இப்படி இந்த தாமஸ் யங்குக்கு அப்புறம் எல்லாரும் என்ன ஒத்துக்கிட்டாங்கன்னா, லைட்டுங்கிறது ஒரு வேவ் தான். ரைட். அது ஒரு டிரான்ஸ்வர்ஸ், குறுக்கு அலை அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்க. இந்த தருணத்தில் எலக்ட்ரிக்கலில் நிறைய ரிசர்ச் ஆரம்பிக்குது. ரைட். அதை பற்றி நம்மளுடைய ஃபர்ஸ்ட் சாப்டரில் படிச்சிருப்போம். அது யார்கிட்ட ஆரம்பிக்குதுன்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக வில்லியம் கில்பர்ட் அவர் மேக்னட்டிக்ஸில் ஆரம்பிப்பார். ரைட். கில்பர்ட்க்கு அப்புறம் கிராண்ட் ஒர்க் பண்ணுறது கூலும்லேருந்து ஃபேரடே. அப்புறம் நிறைய சயின்டிஸ்ட் இருக்காங்க. அவ்வளவு சொல்ல முடியாது. ரைட். கிரேட் ஆம்பியர், ரைட், ஹென்ரி, ரைட், லென்ஸ், இப்படி கிரேட் சயின்டிஸ்ட் இதில் வந்து எலக்ட்ரிசிட்டியில் ஆராய்ச்சியை தொடங்குறாங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் எலக்ட்ரிசிட்டி, ரைட், பர்டிகுலராக கெப்பாசிட்டரில் நீங்கள் சார்ஜ் பண்ணும் பொழுது கரண்ட் ஃப்ளோ ஆகிறத பார்ப்பீங்க. ஆனால் இங்கே இன்சுலேட்டர் இருக்கும். என்னடா இது, ஒரு இன்சுலேட்டரில் கரண்ட் போகாது, நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஒரு கெப்பாசிட்டரில் இருக்கக்கூடிய இன்சுலேட்டர் வழியாக கரண்ட் போகுது அப்படின்னு வரும் பொழுது அந்த ஆராய்ச்சியை கிரேட் ஸ்காட்டிஷ் மேத்தமெட்டிஷியன் மேக்ஸ்வெல் கையில் எடுத்து அதையும் நம்ம படிச்சிருக்கோம். மேக்ஸ்வெல் என்ன எஸ்டாப்ளிஷ் பண்ணி காமிப்பாப்ல, இது எப்படி பயணம் பண்ணுதுன்னா வேவாக தான் என்ன செய்யுது, ட்ராவல் பண்ணுது அப்படின்னு தியோரிட்டிக்கலாக எஸ்டாப்ளிஷ் பண்ணிடுவார். ஏன்னா இவர் ஒரு கிரேட் மேத்தமெட்டிஷியன், நாட் ஓன்லி ஃபிசிசிஸ்ட், கிரேட் மேத்தமெட்டிஷியன். அப்போ இவருடைய தியரி ரொம்ப சுருக்கமாக சொல்கிறதுனா, எலக்ட்ரிக் ஃபீல்டுடைய மாற்றம் மேக்னெட்டிக் ஃபீல்டை கிரியேட் பண்ணும், மேக்னெட்டிக் ஃபீல்டுடைய மாற்றம் எலக்ட்ரிக் ஃபீல்டை கிரியேட் பண்ணும். இது ஆகுவதற்கு சார்ஜ் என்ன ஆகணும், ஆக்சலரேட் ஆகணும் இப்படின்னு இவர் ஸ்தாபிச்சிருவார். அப்போ இதை நிரூபிக்க வேண்டிய வேலை இன்னொரு ஜெர்மன் சயின்டிஸ்ட், கிரேட் சயின்டிஸ்ட் ஹெர்ட்ஸ்க்கு வருது. இவரோட பரிசோதனையை நம்ம பார்த்தோம். இவர் என்ன எஸ்டாப்ளிஷ் பண்ணி காமிச்சிருவார்னா, எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்னு ஒன்று இருக்குது, அதில் என்ன செய்யும், ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணும் இப்படின்னு இந்த ஹெர்ட்ஸ் என்ன செஞ்சிருவார், எஸ்டாப்ளிஷ் பண்ணி காமிச்சிருவார். அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டும் நமக்கு தெரியும். அதுவும் ஒரு ஸ்டன்னிங் எக்ஸ்பெரிமெண்ட். ரைட். ஒரு இடத்துல சார்ஜை ஒரு கெப்பாசிட்டர் வழியாக ஆக்சலரேட் பண்ண வச்சு, மீனிங் சார்ஜை சேஞ்சாக ஒரு எல்சி சர்க்யூட் மூலமாக, இண்டக்டன்ஸ் கெப்பாசிட்டன்ஸ் சர்க்யூட் மூலமாக ஒரு ஆசிலேஷனை கிரியேட் பண்ணி, ஆசிலேஷன் என்ன செஞ்சிருவார், இந்த மாதிரி ஒரு டிடெக்டர் வழியாக டிடெக்ட் பண்ணிடுவார். இந்த ஸ்பார்க் கிரியேட் ஆகும். இந்த பரிசோதனை செய்யும் பொழுது தான் முதல் தடவையாக சில சிக்கல்கள் வரும். அதை அவருக்கு தெரிஞ்ச வழியில் ரிசால்வ் பண்ணுவார். என்ன செஞ்சு பார்ப்பார், நான் வந்து கிளாஸை வச்சு இது ரெண்டையும் மறைச்சி ஏன்னா இருட்டில் செய்ய வேண்டியது இருக்கும். சரியா? அப்போ இந்த ஸ்பார்க்கை பிரைட்டாக பார்க்கறதுக்காக அவர் என்ன பண்ணுவார், என்னென்னமோ வழிகளை கையாள்வார்னு வச்சுக்கோங்களேன். கிளாஸை போட்டு பார்ப்பார், குவார்ட்ஸ் போட்டு பார்ப்பார். கிளாஸ் போட்ட உடனே இங்கே ஆர்க் ஸ்ட்ரைக் ஆகிறதே குறைஞ்சிரும். ரைட். தென் மறுபடியும் குவார்ட்ஸ் போடுவார். அப்போ ஆர்க் வந்து என்ன ஆகும், ஸ்ட்ரைக் ஆகும். தென் இவரோட சேர்ந்த மற்றவங்க என்ன செஞ்சு பார்ப்பாங்க, இதில் யூவி லைட் என்ன செஞ்சு பார்ப்பாங்க, ஷைன் பண்ணி பார்ப்பாங்க, அல்ட்ரா வயலட் லைட்டை. அப்போ இந்த ஸ்பார்க் பியூட்டிஃபுல்லாக வரும். அப்போ ஒரு கேள்வி வந்துடும், லைட்டு ஷைன் ஆச்சுன்னா ஆர்க்கு நல்லா வருது, மீனிங் நல்லா கரண்ட் ஃப்ளோ ஆகுது. ரைட். இந்த சிச்சுவேஷனில் இதனுடைய தொடர்ச்சியாக ஹால்வெக்ஸ் அப்படிங்கிற சயின்டிஸ்ட்டு இவர் சில ஆராய்ச்சி பண்ணுறாரு. அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய
தட் இஸ் கால்ட் அஸ் எலக்ட்ரோஸ்கோப், ரைட். கோல்டன் லீஃப் எலக்ட்ரோஸ்கோப் இந்த மாதிரி இருக்கும், ரைட். மெல்லிய லீஃப், ரைட், இப்படி இருக்கும். சப்போஸ் இதில் சார்ஜ் படுதுன்னு வச்சுக்கோங்களேன். சரி, நான் வசதிக்காக சொல்கிறேன். இதில் எல்லாம் நீங்கள் பாசிட்டிவ் சார்ஜ் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி கொடுக்குறீங்க. எந்த இடத்துல சார்ஜ் இருக்குன்னு ஆராய்ச்சி பண்ணுறக்க அப்படி எடுத்து போய் இந்த இதாக ஒரு மெட்டல் ஸ்ஃபியர்னு வச்சுக்கோங்க. இந்த ஸ்ஃபியரில் சார்ஜ் இருக்கா இல்லையாங்கிறக்க இதில் கனெக்ட் பண்ணிங்கன்னா, சப்போஸ் இதில் சார்ஜ் இருந்தால் சார்ஜ் எல்லாம் வந்து ரெண்டு பக்கம் ப்ளஸ் ஆகும். உடனே அண்ணன் என்ன செஞ்சிருவார், விரிஞ்சிருவார். ஸோ நம்ம புரிஞ்சிக்கலாம், ஆஹா போய் வர சார்ஜ் இருக்கு, ரைட். இந்த பரிசோதனை செய்யும் பொழுது இந்த மெட்டீரியலில் லைட்டை ஷைன் பண்ணால் இது சுருங்கிறதையும் இது விரிகிறதையும் அப்சர்வ் பண்ணுவார். சார் என்ன செஞ்சாருன்னு நான் இப்போ சொல்லலை. பட் அது நான் சொல்ல வர ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், அல்ட்ரா வயலட் ரே நீங்கள் ஷைன் பண்ணிங்கன்னா இதில் இருக்கக்கூடிய சார்ஜ் மாறுது. அப்போ என்ன அர்த்தம்னா, எலக்ட்ரான்ஸ் எல்லாம் வெளியில் போயிடுது. அதனால தான் சார்ஜ் மாறுது. அதனால தான் அந்த சார்ஜோட அளவை காமிக்கக்கூடிய இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டில் டிஃப்ளெக்ஷன் மாறுது. இதை ஹால்வெக்ஸ் கண்டுபிடிச்சிருவார். அப்போ ஃபஸ்ட் டைம் வருது லைட். அப்போ ஒரு பொருளாக இருக்கணுமோ, ஏன்னா ஒரு பொருளால் தானே ஒரு பொருளை தூக்கி எறிய முடியும். இந்த கேள்வி ஆரம்பமாகுது, ரைட். இதில் இந்த சயின்டிஸ்ட்டை பற்றி சொல்லணும், பின்னாடி நான் அவரை எலாபரேட் பண்ணி நான் சொல்ல முயற்சி பண்ணுறேன். இது வந்து லெனார்ட், ரைட். இந்த சயின்டிஸ்ட்டு தான் ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்டை ஆராய்ச்சி பண்ண சயின்டிஸ்ட்டு. ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்டை, ரைட். ஃபிலிப் லெனார்ட் ஹங்கேரி நாட்டை சேர்ந்தவர், ஆனால் ஜெர்மனியை தாய்மொழியாக கொண்டவர், ரைட். 1906 இவருக்கு நோபல் பிரைஸ் கிடைக்கும். சரியா? இவர் ஆக்சுவலாக எதை ஆராய்ச்சி பண்ணுறாரு, ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்டை ஆராய்ச்சி பண்ணுவார். ஆராய்ச்சி பண்ணி அதாவது ஒரு சிங்க் பிளேட்டில், நான் ரொம்ப சுருக்கமாக சொல்கிறேன் ஏன்னா பின்னாடி இவரை பற்றி ரொம்ப விவரிக்க வேண்டியது இருக்குது. சிங்க் பிளேட்டில் யூவி லைட்டை நீங்கள் ஷைன் பண்ணிங்கன்னா அது எதை க்ரியேட் பண்ணுது, எலக்ட்ரான்ஸுங்கிருந்து எமிட் பண்ணுது சிங்க் பிளேட். இதை ஆராய்ச்சி மூலமாக கண்டுபிடிச்சது இவர் தான். ஆனால் இவரால் இதற்கான காரணத்தை விளக்க முடியலை. சரியா? ஆனால் ஒரு கேள்வி மட்டும் ரொம்ப டீப்பாக வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ லைட்டுக்கு நம்ம இது நாள் வரைக்கும் வேவ்னு பார்த்தோம், ஆனால் ஒரு பார்ட்டிக்கிளுடைய நேச்சர் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த நேரத்தில் மேக்ஸ் பிளாங்க் அப்படிங்கிற மெக்கானிக்கல் துறையில் ஆராய்ச்சி பண்ணக்கூடிய சயின்டிஸ்ட்டு ஹீட்டுடைய ரேடியேஷனை ஆராய்ச்சி பண்ணுவார். ஒரு கிரேட் சயின்டிஸ்ட் வரும். இவர் என்ன கண்டுபிடிச்சிருவாருன்னு கேட்டிங்கன்னா, எனர்ஜி ரிலீஸ் ஆகுது இல்லையா, இந்த எனர்ஜி cannot take any value, ரைட். இந்த எனர்ஜி ஒரு குறிப்பிட்ட வேல்யூ தான் என்ன செய்ய முடியும், அசியூம் பண்ண முடியும். அது எல்லா வேல்யூ என்ன செய்ய முடியாது, அசியூம் பண்ண முடியாது. அது என்ன, அதாவது எப்படி சொல்கிறது, சே நான் பிள்ளைகிட்ட போய் சொல்கிறது, நான் இப்போ உங்கள் கிளாஸில் இருக்காங்கன்னு வச்சுக்கோமே, கிளாஸில் 30 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. உங்கள் கிளாஸில் இப்போ எத்தனை பேர் இருக்க முடியும், ஒருத்தர் இருக்கலாம், 2 பேர் இருக்கலாம், 3 பேர் இருக்கலாம், 4 பேர் இருக்கலாம், 10 பேர் இருக்கலாம், 20 பேர் இருக்கலாம், 30 பேர் இருக்கலாம். ஏதாவது ஒரு இடத்துல 3.15 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்க முடியுமா? இப்போ உங்களுக்கு விஷயம் புரியுதா? இருக்க முடியாது. மல்டிபிள்ஸாக தானே இருக்க முடியுது. இது பொருளுடைய குணம். பொருள் இப்படித்தான் மல்டிபிள்ஸாக தான் இருக்கும். எனர்ஜி மல்டிபிள்ஸாக தான் இருக்குது. எதனுடைய மல்டிபிளாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அதனுடைய வேவ் லென்த்துடைய மல்டிபிள்ஸாக இருக்குது. எனி ஃப்ரீக்வன்சி பாசிபிள் இல்லைன்னு சொல்லி இதை வந்து அவர் என்ன செய்கிறாரு, ஒரு ஈக்குவேஷன் மூலமாக கண்டுபிடிச்சார். E is equal to Fன்ற வார்த்தையை அவர் பயன்படுத்தல, he uses the symbol நியூ ஃப்ரீக்வன்சி தான், ரைட். அப்போ இந்த சிச்சுவேஷனில் இவர் என்ன செஞ்சு கண்டுபிடிக்கிறாரு, ஒரு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ் ரேடியேஷன், அதாவது லைட்டை ஷைன் பண்ணால் இங்கேருந்து எலக்ட்ரான் எஜாக்குலேட் ஆகுது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காரு. இவர் எனர்ஜி எல்லாமே பேக்கெட்ஸாக தான் இருக்க முடியும், எனி எனர்ஜி இஸ் நாட் பாசிபிள் அப்படின்னோடனே, எப்படி நியூட்டன் காலத்தில் அவருக்கு முன்னாடி ஏராளமான கேள்வி இருக்கும் பொழுது அத்தனை கேள்வியும் ஒன்று சேர்த்து புதிய கோட்பாடு அவர் உருவாக்கினாரோ, அதே மாதிரி இவங்க எல்லாரும் இன்னும் நிறைய பேர் நம்ம ஆக்சுவலாக சொல்லலை, ஹெய்சன்பர்க், நீல்ஸ் போர், லாரன்ஸ், மில்லிகன், ரூதர்ஃபோர்ட், இப்படி ஏராளமான எக்ஸ்பெரிமெண்டல் எவிடன்ஸ் அவ்வளவையும் சேர்த்து அவ்வளவு இந்த மனுஷங்கிட்ட வருது. உலகம் சந்தித்ததில் ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன், ஐசக் நியூட்டனுக்கு அப்புறம் கிரேட்டஸ்ட் சயின்டிஸ்ட்னு இவரை தான் சொல்கிறோம். இது ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன், கிரேட் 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 ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன்,
ரைட், இவர் தான் அந்த ப்ராப்ளத்தை ஒன்ஸ் ஃபார் ஆல் சால்வ் பண்ணி, சார் அவருடைய ஆராய்ச்சி மொத்தமாக சொல்ல முடியாது, நான் வேணால் குறிப்பிட்டு சொல்கிறேன். ஸோ அவருடைய முதல் ஆராய்ச்சி ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட், இது ஃபஸ்ட் ஆராய்ச்சி. ரெண்டாவது ஆராய்ச்சி ப்ரௌனியன் மோஷன். மூணாவது ஆராய்ச்சி ஸ்பெஷல் தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி. நாலாவது ஆராய்ச்சி ஜெனரல் தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி. இந்த நாலுமே மிக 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 அற்புதமான கண்டுபிடிப்பு. இவர் தான் ஒன்ஸ் ஃபார் ஆல் என்ன சொல்கிறாருன்னா, ரைட், இந்த இதை தான் ஆராய்ச்சி ஆரம்பிக்கிறார். இதை செய்யும் பொழுது அவர் ஒரு பேட்டன்ட் ஆஃபீஸில் ஒரு கிளர்க்கு, ரைட், 1905. அதனால தான் 1905 என்ன சொல்லுவாங்கன்னா, உலகத்தில் இயற்பியல் ஆண்டுன்னு சொல்லுவாங்க. கிரேட் மைண்ட் ஃபங்க்ஷன் பண்ண வருஷம். அதில் அவர் என்ன கண்டுபிடிப்பார்னா, அதாவது லைட், ரைட், அது வேவ் தான், அதே நேரத்தில் அது பார்ட்டிக்கல் தான், ரைட். தென் இதுக்கு எலாபரேஷன் என்ன பாயிண்ட் பாருங்க. லைட், வேவ், பார்ட்டிக்கல் மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாமே வேவ் தான், எல்லாமே பார்ட்டிக்கல் தான், ரைட். வேவ் இல்லாத பார்ட்டிக்கலையும் பார்ட்டிக்கல் இல்லாத வேவையும் இமேஜின் பண்ண முடியாது, ரைட். ஒரு பொருள் மிக சிறிதாக இருக்கும் பொழுது அதனுடைய வேவ் நேச்சர் ப்ரொனவுன்ஸ் ஆகுது. ஒரு பொருள் மிக பெரியதாக இருக்கும்போது அதனுடைய பார்ட்டிக்கல் நேச்சர், மீனிங் எனர்ஜியல் கேரக்டர் ப்ரொனவுன்ஸ் ஆகுது, ரைட். நீங்கள் சப்பாட்டாமிக் வேர்ல்டுக்குள்ளே போயிட்டீங்கன்னா அங்கே அதனுடைய எடை மிக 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 குறைவு, அதனுடைய மாஸ் மிக குறைவு. அப்படிப்பட்ட தருணங்களில் அதுக்கு ரெண்டு கேரக்டரே நம்ம பார்க்க முடியும். ரெண்டு கேரக்டர் தான் இருக்கும். அதுக்கு வேவ் கேரக்டர் இருக்கும், பார்ட்டிக்கல் கேரக்டர் இருக்கும். ஒரு சின்ன உதாரணம் மூலமாக சொல்கிறதுனா, ஃபார் எக்ஸாம்பிள் சூரியன் இருக்குன்னு வச்சுக்கோங்க, பூமி இதை சுற்றி வருதுன்னு வச்சுக்கோங்க. சுற்றி வருதுன்னா இந்த பூமி நம்ம இப்படி சுற்றி வருதுன்னு சொல்கிறோம், ஆனால் உண்மையில் அப்படி சுற்றி வராது. அதுலேயே என்ன இருக்கும், வேவ் கேரக்டர் இருக்கும். யூ ட்ரை டு அண்டர்ஸ்டாண்ட். அதனுடைய வேவ் லென்த்லாம் கண்டுபிடிச்சிடுறாங்க. ஆனால் ஏன் அதெல்லாம் தெரியல? இட் இஸ் வெரி ஸ்மால். ஸோ நம்ம கண்ணால் என்ன செய்ய முடியாது, அதை பார்க்க முடியாது. அதனால் நம்ம அதை என்ன செய்கிறோம், அதை ஒதுக்கி தள்ளுறோம். அப்படின்னு பொருள்களோட அமைப்பே இப்படி தான் இருக்குது. இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் லைட்டை இப்படி தான் நீங்கள் சொல்ல முடியும். இங்கே பாருங்கள், see this is the oscillation. ஸோ சென்டரில் அதனோட எனர்ஜி ஃபுல்லாக ஃபோக்கஸ் ஆகிருக்கு, ரைட். அப்போ இது எங்கே இருக்குது, இப்படி இருக்குது, இப்படி. திஸ் இஸ் தி நேச்சர். ஏன் இது இப்படி இருக்குது? ஏன்னா இதனுடைய ரெஸ்ட் மாஸ் 0. லைட்டுடைய ரெஸ்ட் மாஸ் 0, ரைட். அப்போ நீங்கள் லைட் எங்கே இருக்குன்னு எப்படி சொல்ல முடியும்? ப்ராபபிலிஸ்டிக்காக தான் சொல்ல. லைட் மட்டும் இல்லை, ஃபோட்டான்ஸ் மட்டும் இல்லை, ரைட், எலக்ட்ரான்ஸ், எல்லா சப்பட்டாமிக் பார்ட்டிக்கல் எல்லாமே எப்படி இருக்குது அப்படின்னா நீங்கள் ப்ராபபிலிஸ்டிக்காக தான் சொல்ல முடியும், ப்ராபபிலிஸ்டிக்காக தான். அப்போ இன்னொரு புது தியரியை கண்டுபிடிச்சிடுறாரு. தட் இஸ் வாட் இஸ் கால்ட் அஸ் குவாண்டம் மெக்கானிக்ஸ். குவாண்டம் மெக்கானிக்ஸ்னா வேவ் மெக்கானிக்ஸ்னு அர்த்தம். சாதாரண மெக்கானிக்ஸ் சொல்லி பொருளை படிக்கிறோம் இல்லையா, குவாண்டம் மெக்கானிக்ஸ்னா வேவ் நேச்சர் இருக்கக்கூடிய இல்லாட்டி வேவோடைய மெக்கானிக்ஸை பற்றி படிக்கிறது. இட் இஸ் குவாண்டம் மெக்கானிக்ஸ். ஸோ எப்படி ஆக்சுவலாக பொருள் இருக்கக்கூடும் இப்படின்னு அதுக்கான எல்லா விதமான கருத்தாக்கங்களையும் அவர் என்ன செய்கிறாரு, உருவாக்குறார். ஆனால் பிள்ளைங்க இந்த விஷயத்தின் மூலமாக என்ன புரிஞ்சுக்கோங்கன்னா, தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இதை பற்றின ஆராய்ச்சி இன்னும் போய்கிட்டு இருக்கு, இது ஒன்றும் முடிஞ்சு போல, ரைட். நியூட்டனுடைய மெக்கானிக்ஸ் மாதிரி இதுதான் தியரி அப்படிலாம் சொல்ல முடியாது. நிறைய எக்ஸ்பெரிமெண்டல் எவிடன்ஸை நம்ம என்ன செஞ்சுக்கிட்டே இருக்கோம், கிடைச்சிக்கிட்டே இருக்கு. அப்போ இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும்? குறிப்பிட்ட இடங்களில் அதை நம்ம வேவாக ஆராய்ச்சி பண்ணணும், குறிப்பிட்ட இடங்களில் அதை பார்ட்டிக்கலாக ஆராய்ச்சி பண்ணணும். ரெண்டுமே இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் மைக்ரோஸ்கோப்பிக்காக நீங்கள் ஆராய்ச்சி பண்ணும் பொழுது குவாண்டம் மெக்கானிக்ஸ் வழியாக ஆராய்ச்சி பண்ணணும். அதனால தான் நியூட்டன் வரைக்கும் இருந்த ஃபிசிக்ஸுக்கு கிளாசிக்கல் மெக்கானிக்ஸ்னு பேர், ரைட். நியூட்டனுக்கு பிறகு 19ஆம் நூற்றாண்டு ஃபிசிக்ஸுக்கு குவாண்டம் மெக்கானிக்ஸ் இல்லாட்டி மாடர்ன் ஃபிசிக்ஸ்னு பேர், ரைட். அப்போ இப்போ உங்கள் பிள்ளைகள் புரிஞ்சிருக்கும். அப்போ இதை பற்றி அவ்வளவே நம்ம இந்த பாடத்தில் படிக்க போகிறோமா? இல்லை. சின்ன விஷயத்தை, சின்ன பரிசோதனைகளை பிள்ளைகளுக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம், அறிமுகப்படுத்த போகிறோம். அப்போ அதனுடைய நோக்கம் என்ன? எதிர்காலத்தில் இதெல்லாம் படிக்க வேண்டிய துறைகள் இருக்குது, இதெல்லாம் நீங்கள் படிக்கணும், ரைட். நுட்பமாக படித்து எலக்ட்ரானே ஒரு ஃபோட்டான் இப்படி இருக்குது, எலக்ட்ரான் இப்படி இருக்குது,
நியூக்ளியஸ்குள்ளே போனால் ஹையஸ்ட் காம்ப்ளெக்சிட்டியோட இருக்குது. இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ண, இந்த இயற்கையை ஆராய்ச்சி பண்ண வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு தான் இருக்குது பிள்ளைகளா. சரியா? நீங்கள் அதை செய்யணும். சரியா?